நண்பா வெல்கம் டு சேனல். இங்க நம்ம சேனல்ல சாம்சங் கேலக்ஸி A55 5G மொபைல் பார்த்தாங்க பார்க்க போறோம். இந்த மொபைலோட A35 அண்ட் A55 அண்ட் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிருந்தாங்க. ஏற்கனவே A35 மொபைல் நம்ம சேனல் பார்த்துட்டோம். பார்க்காத மேல கார்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு A55 மொபைல பார்த்தாங்க பார்க்க போறோம். A55 மொபைல் இதோட ஹையர் பிரைசிங் கிட்டத்தட்ட ஒரு 46,000 ரூபாய். இதோட பேஸ் வேரியன்ட் உங்களுக்கு 34,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இதோட பிரைசிங் ரொம்ப ஹைக்கா இருக்கு. என்னைய பொறுத்தளவு இந்த A55 மொபைல் எடுக்காதீங்கன்னு இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல உங்களுக்கு நான் ஒரு இன்டிமேஷன் பண்ணிடுறேன். இந்த A55 மொபைல் ஏன் எடுக்க வேண்டாம் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இதோட சாஃப்ட்வேர்ஸ், ஹார்ட்வேர்ஸ் அண்ட் டிஸ்பிளே ஓவரால் ஒரு சூப்பரான ஒரு போன் தான் இந்த A55. அப்ப ஏன் எடுக்க வேண்டாம் சொன்னது காரணம் இதோட பிரைசிங் பேஸ் வேரியன்ட் 34,000 ரூபாய். இந்த 34,000 ரூபாய்க்கு இவங்களோட ப்ராசஸரா இருக்கட்டும், இவங்களோட கேமரா அரேஞ்ச்மெண்டா இருக்கட்டும், அதளவுக்கு பிரைசிங் ஏத்த மாதிரி உள்ள விஷயங்கள் இல்லைன்னே சொல்லிக்கலாம். சோ இதுக்கு ஆல்டர்னேட் என்ன மொபைல் எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாம்சங்லேயே இருக்குங்க. இந்த S22 இருக்கட்டும் அண்ட் S23 FE மொபைலா இருக்கட்டும், சோ இதை காட்டிலும் ப்ராசஸரா இருக்கட்டும், இதோட கேமராவோட அவுட்ஃபீல்டா இருக்கட்டும், இதை காட்டிலுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினார ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த போன்ல கிடைக்கும். உங்களுக்கு அந்த S23 பாத்தீங்கன்னா உங்களுக்கு Exynos 2200 அண்ட் 8 Gen 1 அந்த S22 காம்பேக்டான ஒரு போன், பவர்ஃபுல்லான சிப்செட்டோட இருக்கு. அதோட பிரைசிங் ஒரு 40,000 ரூபாய்க்கு, இதோட பிரைசிங் ஒரு 43,000 ரூபாய்க்கு இன்னைக்கு பிளிப்கார்ட்ல போய்கிட்டு தான் இருக்கு. அந்த போன் நம்ம சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதை தவிர்த்து எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், எங்க இங்க பேஸ் வேரியன்ட் 8/256GB வேரியன்ட், அதுல 8/128GB வேரியன்ட் தான் இருக்கு, நம்ம எப்படி பாக்குறது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா, இந்த 8GB ரேமா இருக்கட்டும், அதோட 12GB ரேமா இருக்கட்டும், சோ ஸ்டோரேஜ் மட்டும் தான் டிஃபரா இருக்கே தவிர மீதிபடி உங்களுக்கு இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், கேமரா அரேஞ்ச்மெண்ட்டுக்கு இந்த A55 மொபைல் பக்கத்துல நுழையாதுன்னே சொல்லிக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதே இவ்வளவு விஷயங்கள் நம்ம பேசினாலும் கடைசியா உங்க கையில தான் இருக்கு. இந்த A55 மொபைல் எதுக்காக எடுக்க போறோம், இந்த மொபைல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு டீடைலா இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு, அதுக்கு பிறகு உங்களோட முடிவை எடுக்கலாமா வேண்டாமா, இல்ல ஆல்டர்னேட் மொபைல் நம்ம போலாமான்னு நீங்களே ஃபைனலா நீங்க முடிவு எடுத்துக்கலாம்னே சொல்லிக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதான் சாம்சங் கேலக்ஸி A55 5G பாக்ஸ். ஒரு காம்பேக்டான ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணா நம்ம கையில மொபைல். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒயிட் கலர் பாக்ஸ், அதுல சிம் மேஜர் டூல், டைப் சி டு டைப் சி கேபிள், யூசர் கரண்ட், வாரண்டி புக்ஸ் பண்ணிருக்காங்க. பாக்ஸ்குள்ள சார்ஜர் கிடையாது. அண்ட் தட் பாக்ஸ்குள்ள அவ்வளவுதான். சோ சாம்சங் கேலக்ஸி A55 5G இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. பிளிப்கார்ட் அண்ட் அமேசான்ல அவைலபிளா இருக்கு. இதோட பையிங் லிங்க் வேணுமா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அண்ட் தட் இந்த மொபைலோட பேஸ் வேரியன்ட் பார்க்கும்போது 8/256GB வேரியன்ட் ஒரு 34,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் ஹையர் வேரியண்டா 12/256GB ஒரு 46,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இன்னும் 2 கலர் வேரியன்ட், 2 பேஸ் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் தட் இதோட டிசைன் ஃபேக்டர் பார்ப்போம். A35 ஓட டிசைன் ஃபேக்டர் தான் A55 அப்படியே டிட்டோவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் ஆனா உங்களுக்கு பின்னாடி கிளாஸ் பாடி பில்ட் வித் கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷனோட ஃப்ரேம் அலுமினியால் பில்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் பிளாட்டான டிஸ்பிளே பஞ்ச் கோல் கேமராவோட கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான அல்டிமேட்டான டிஸ்பிளே அண்ட் அலுமினியம் ஃப்ரேம் அண்ட் உங்களுக்கு கிளாஸ் பாடி பில்ட் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் தட் கேமரா அரேஞ்ச்மெண்ட் A35 பார்த்தா அதே கேமரா அரேஞ்ச்மெண்ட் தான். ஒரு 3 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட், பக்கத்துல ஃபிளாஷோட, பாட்டம்ல சாம்சங் பிராண்டிங்கோட ஒரு அல்டிமேட்டான பிரீமியமான எப்பயும் சாம்சங்கோட யூனிவர்சல் டிசைன் இந்த வட்டம் A55லயும் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த மொபைலை பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்ப்போம். இங்க டிஸ்பிளே பார்க்கும்போது 6.6 இன்ச் ஒரு சூப்பர் AMOLED டிஸ்பிளே, 120 refresh rate, HDR10+ and 1000 nit brighter கார்னிங் கொரில்லா கிளாஸ் விக்டர் பிளஸ் ஆல ப்ரொடக்ஷன் பண்ணிருக்காங்க. வித் ஃபுல் HD பிளஸ் டிஸ்பிளே, சென்டர்ல பஞ்ச் கோல் அண்ட் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோட உங்களுக்கு ஒரு ஃபிளாட்டான டிஸ்பிளே இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. சோ டிஸ்பிளே இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே விசிபிளா இருக்கு. எந்த ஒரு HDR வீடியோஸ் பாக்குறாகட்டும், கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ், கலர் ரீப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே தாறுமாறா இருக்கு. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிஸ்பிளே இந்த வட்டம் சாம்சங் கேலக்ஸி A55ல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைல என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ், என்னென்ன ஹார்ட்வேர்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 215 கிராம், திக்னஸ் 8.2 mm திக்னஸ், அவுட் ஆஃப் தி பாக்ஸ் Android 14, அதுக்கு மேல 1 UI 6.1 சப்போர்ட், 2 வருஷத்துக்கு OS அப்கிரேட், 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட், அண்ட் தட் மெமரி கார்டு 1 TB எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஸ்டுடியோ ஸ்பீக்கர் அண்ட் Wi-Fi 6, Bluetooth 5.3, IP68 ரேட்டிங், NFC சப்போர்ட் அண்ட் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், RAM எக்ஸ்டர்னல் மெமரி. சோ இது மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் ஃபீலோட சாம்சங் A35 5Gல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைலோட பேட்டரி 5000 mAh பேட்டரி அண்ட் சார்ஜ் பண்றதுக்கு 25 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொண்டு வந்திருக்காங்க. பாக்ஸ்குள்ள சார்ஜர் கிடையாது, செப்பரேட்டரா வாங்கிக்கணும். இங்க அருமையான ஒரு பேட்டரி பேக்கப் அண்ட் ஒரு 1 ஹவருக்கு சார்ஜிங் ஸ்பீடோட இந்த வட்டம் சாம்சங் கேலக்ஸி A55 பேட்டரி செக்மெண்ட் அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த மொபைலை பொறுத்தளவு. அடுத்து இங்க பார்க்க போறது கேமரா செக்மெண்ட். இங்க பிரைமரி சென்சார் 50 MP OIS 1.8 அப்பச்சரோட கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் 12 MP அல்ட்ரா வைட், 5 MP மேக்ரோ, ஃப்ரண்ட்ல 32 MP செல்ஃபி கேமரா அண்ட்
that front and backல 4K 30 frames video ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க and the dual videos and raw image and HDR videos and உங்களுக்கு நிறைய filters option, portrait shots and உங்களுக்கு slow motion, time lapse இது மாதிரி ஏகப்பட்ட சிறப்பு அம்சங்கள் கேமரா செக்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு அல்டிமேட்டான ஒரு கேமரா அரேஞ்ச்மெண்ட், அல்டிமேட்டான கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் இந்த A55ல இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் ஃபைனலா இங்க பார்க்க போறது ப்ராசஸர். சோ இந்த போனை பொறுத்தளவு Exyno 1480 ஓட 2.75 GHz கிளாக் ஸ்பீட் பண்ணி 8 கோர் ஆட்டோ கோர் ப்ராசஸர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் தட் இந்த ப்ராசஸர் ஸ்னாப்டிராகனுக்கு எதுக்கு ஈக்குவலா இருக்கும் பாத்தீங்கன்னா 7 Gen 3க்கு ஈக்குவலா இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு Exyno ப்ராசஸர் இந்த வட்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் தட் இதோட பிரைசிங் தான் கொஞ்சம் கூடுதல். அதுக்கு இந்த ப்ராசஸர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடியரா கொண்டு வந்திருக்கலாம். இந்த 2200 கொண்டு வந்திருக்கலாம். என்னதே இருந்தாலும் இந்த 1480 டே டு லைஃப்ல இந்த ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ், மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ், சோசியல் மீடியா எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் லேப்டாப் ஜம்ப் பண்றாங்க, ஆப் ஓபன் பண்ற கன்சிடென்சியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராகவே இருக்கு. அருமையா இங்க அவுட்புட் வந்திருக்கு. அதுக்கு மெயினான ரீசன் இவங்களோட ஒன் யூஏனே சொல்லிருக்காங்க. ஒரு சூப்பரான ஆப்டிமைஸ் இந்த சாம்சங் சைட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு அல்டிமேட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த சாம்சங் கேலக்ஸி A55 5G மொபைல்ல சிப் செட்ல இருக்குன்னே சொல்லலாம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்சங் கேலக்ஸி A55 5G முதலே சொன்ன மாதிரி இதோட பிரைசிங் ரொம்ப கூடுதல். சோ என்னோட கருத்து, இந்த போனை நான் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனா அதுக்காக இந்த மொபைல் ஒரு ஒஸ்டான மொபைல் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணவும் மாட்டேன். ஏன்னா ஒரு அருமையான போன், எல்லா சாம்சங்கோட போன் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு அருமையான பில்ட் குவாலிட்டில இருந்து பிளாக் கிளாஸ் பாடி பில்ட்டுக்கு ப்ரொடக்ஷன்ல இருந்து அல்டிமேட்டான டிஸ்பிளே, உள்ளுக்குள்ள சாஃப்ட்வேர்ஸ், ஹார்ட்வேர்ஸ் அண்ட் பேட்டரியோட சார்ஜிங் ஸ்பீடா இருக்கட்டும், பேட்டரியோட பேக்கப்பா இருக்கட்டும், கேமராவோட அவுட்புட் ஆகட்டும், ப்ராசஸோட செக்மெண்டா இருக்கட்டும், எல்லாமே அல்டிமேட்டா கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த போனோட மெயினான நெகட்டிவ் பாயிண்ட் நீங்க நம்ம பார்த்தோம்னா இதோட பிரைசிங் மட்டும்தான். ஏன்னா பேஸ் வேரியன்ட் 34,000 ரூபாய், ஹையர் வேரியன்ட் 56,000 ரூபாய். ஒரு 12256 ஜிபிக்கு ஒரு 56,000 ரூபாய் கொடுத்து இந்த ப்ராசஸரோ இந்த ஒரு கேமரா செக்மெண்டோ எடுக்கணும்னு இன்னைக்கு மார்க்கெட்ல அப்படி ஒரு டிமாண்ட் இவங்க வைக்கணும்னு அவசியமும் கிடையாது. அதுக்கேத்த மாதிரி இதுக்கு ஆல்டர்னேட் வேற மொபைல் இல்லாமே இல்ல. இவங்க சாம்சங் பிராண்ட்ல ஆல்டர்னேட் S22 இருக்கட்டும் அண்ட் சாம்சங்ல S22 இருக்கட்டும் அண்ட் தட் அவங்களோட S23 FE ஃபேன்சி எடிஷன் மொபைலா இருக்கட்டும். சோ இது மாதிரி ஆல்டர்னேட் அவங்க பிராண்டுக்குள்ளே இருக்கும் போது நம்ம இந்த மொபைல் இவ்வளவு காசு கொடுத்து எடுக்கணும்னு அவசியமே கிடையாதுன்னே சொல்லலாம். அதுதான் என்னோட ஃபைனல் கருத்தா இருக்கு இந்த சாம்சங் கேலக்ஸி A55 மொபைல் பொறுத்தளவு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். இதுல எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பயும் போல கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.